இது ஹெட் ஸ்டாக்கு, இது டைல் ஸ்டாக்கு, இது சக்கு, இது ஹெட்டுக்கு மேல உள்ளது கைடு வேஸ். இந்த கைடு வேஸ்ல மூவ் ஆகிற இந்த பார்ட்டுக்கு பேரு கேரேஜ். கேரேஜ் லாங்கிடியூடுனால மூவ் ஆகுது, ஸோ லாங்கிடியூடினல் வீல். இது கிராஸா மூவ் ஆகுது, ஸோ கிராஸ் லைட். இது ஆட்டோமேட்டிக் ஃபீட் லிவர், இது ஏப்ரான். இதுக்கு மேல இதுக்கு இந்த இடத்துக்கு பேர் நவுத்துறோம் பார்த்தீங்களா, இந்த இடத்துக்கு பேர் சேடில். இந்த சேடிலுக்கு மேல உங்களுக்கு வந்து டிகிரிஸ் இருக்கு. இது டிகிரிஸ்க்கு மேல உள்ள பார்ட் இதுக்கு பேரு காம்பவுண்ட் ரெஸ்ட், இதுக்கு பேரு டூல் போஸ்ட். இந்த டூல் போஸ்ட்ல எந்த சைட்ல வேணாலும் நீங்க டூலை செட் பண்ணலாம். செட் பண்ணிட்டு நீங்க எந்த டைரக்ஷனுக்கு வேணுமோ செட் பண்ணிட்டு டைட் பண்றதுக்கு இது லாக்கிங் லிவர். சரியா? இதுக்கு பேர் லீட் ஸ்க்ரூ, இதுக்கு கூலன் ட்ரே, இது கேபினெட் பிளக். ஓகேவா? சக்ல 4 டைப் சொன்னேன். என்ன சொன்னேன்? காலர் செக், மேக்னெட்டிக் செக்கும் காலர் செக்கும் நம்ம இங்க யூஸ் பண்ணலாம். 3 ஜா செக்கும் 4 ஜா செக்கும் யூஸ் பண்றோம். இந்த 3 ஜா செக்கும் 4 ஜா செக்கும் என்ன டிஃபரெண்ட்? இதுக்கு பேர் சக்கி. இந்த சக்கியை யூஸ் பண்ணி இதில் லூஸ் பண்ணோம்னாக்கா இதில் உள்ள 3 ஜாவும் அட்டன் டயத்தில் மூவ் ஆகும். அப்போ ஈஸியாக ஒர்க் பீஸ் எடுத்துடலாம். அதே போல டைட் பண்ணும்போது ஈவனா டைட் ஆகும். அப்போ ஒர்க் பீஸ் சென்டருக்கு வந்துடும், செல்ஃப் சென்டர் ஆயிரும். ஓகேவா? இது சென்டருக்கு செட் பண்ண வேண்டியது இல்லை, இது ஈஸியா முடிஞ்சிடும். ஆனா 4 ஜா ஜக்ல ஒவ்வொரு ஜாவையும் நீ தனித்தனியா தான் நகர்த்தணும், சென்டருக்கு ஒர்க் பீஸ் வராது, நீ தான் செட் பண்ணணும். அந்த டைம் அதிகமாகும், டைம் சேவ் ஆகும். இதை மாஸ் ப்ரொடக்ஷன் பண்ணும்போது யூஸ் பண்ணுவோம், அது அக்யூரஸியான ஜாப் செய்யும் போது யூஸ் பண்ணுவோம். சரியா? இதுதான் 3 ஜா ஜக்கும் 4 ஜா ஜக்கும் உள்ள டிஃபரன்ஸ். இங்க என்னென்ன பண்ணுவோன்னு சொன்ன ஆப்ரேஷன்ஸ், பேசிங், பிளைன் டர்னிங், ஸ்டெப் டர்னிங் அண்ட் டேப்பர் டர்னிங் இதான் இங்க பண்ண போறோம். இப்போ பேசிங்னா என்ன? இந்த லென்த் 60 இருக்கு. இந்த ஏரியா வந்து கட் பண்ணிருப்பாங்க. இந்த கட் பண்ண ஃபேஸ் ஸ்ட்ரைட்டா இருக்குமான்னு கேட்டா இருக்காது, அன்னிவலா இருக்கும். இந்த அன்னிவலா இருக்க சர்ஃபேஸை மெஷின் பண்ணிட்டு லென்த்தை மெயின்டைன் பண்றதுக்கு பேரு பேசிங். சரியா? இது அவுட்டர் டயாமீட்டர். இந்த அவுட்டர் டயாமீட்டர் 25 இருக்கு. இதை ஃபுல்லா 22க்கு மாத்தினாக்கா இந்த அவுட்டர் டயாமீட்டர் மெஷினிங் பண்ணோம்னாக்கா அதுக்கு பேரு டர்னிங். இந்த 22ங்கிறத ஃபுல்லா மெயின்டைன் பண்ணா பிளைன் டர்னிங். இது மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஃபார்ம் பண்ணோம்னா இது ஸ்டெப் டர்னிங். ஓகேவா? அந்த எண்ட்ல டேப்பர் ஃபார்ம் பண்றதுக்கு பேரு டேப்பர் டர்னிங். ஓகேவா? இப்போ இந்த எக்ஸசைஸ் இங்க நம்ம பண்ண போறோம். ஒர்க் பீஸ் மெட்டீரியல் மைல்டு ஸ்டீல், கட்டிங் டூல் மெட்டீரியல் என்ன சொன்ன எழுதிருக்கீங்களா? கட்டிங் டூல் மெட்டீரியல் ஹை ஸ்பீடு ஸ்டீல் எழுதிங்க. ஒர்க் பீஸ் மெட்டீரியல் மைல்டு ஸ்டீல், கட்டிங் டூல் மெட்டீரியல் ஹை ஸ்பீடு ஸ்டீல். இங்க நாம யூஸ் பண்றது எல்லாமே சிங்கிள் பாயிண்ட் கட்டிங் டூல். ஓகேவா? இந்த டிப்பு தான் மெஷின் பண்ண போகுது. புரியுதா? இந்த டிப்பு தான் மெஷின் பண்ண போகுது. இதே டைரக்ஷன்ல வச்சுட்டு ஃபேசிங் பண்ண முடியுமா? பக்கத்துல இந்த டூல் இந்த டைரக்ஷன்ல இருக்கு. இந்த டிப்பு தான் மெஷின் பண்ணணும். இப்போ இந்த ஏரியாவை மெஷின் பண்ணணும். அப்படிங்கிறப்ப இதே பொசிஷன்ல வச்சுட்டு நான் ஃபேசிங் பண்ண முடியுமா? முடியாது. ஸோ டைரக்ஷனை இந்த டிப்பு இப்படி வர மாதிரி டைரக்ஷனை மாத்திட்டு இவர் டைட் பண்ணிட்டேன். அதுக்கு முன்னாடி இந்த மிஷின் என்ன மெக்கானிசத்துல இயங்குது? இப்போ மிஷின் ஆன் பண்றோம், மெயின் ஆன் பண்ணிட்டு மிஷின் ஆன் பண்ண உடனே ஃபர்ஸ்ட் பவர் எங்க வரும்? மோட்டருக்கு வரும். மோட்டருக்கு வந்தோடனே மோட்டர் ரன் ஆகும்போது அந்த புள்ளி சுத்தும். அதுக்கப்புறம் பெல்ட் மூலியமா இந்த புள்ளி சுத்தும். இது சுத்தும் போது இந்த கோன் வழியா இந்த புள்ளி சுத்தும். இது சுத்தும் போது என்ன ஆகும்? இந்த பெல்ட் மூலியமா மிஷின்ல உள்ள புள்ளி சுத்தும். இந்த மிஷின்ல உள்ள புள்ளி சுத்துனா இந்த ஃபேஸ் பிளேட் சுத்தும். இந்த ஃபேஸ் பிளேட் சுத்தும் போது இந்த சக்கு சுத்தும். இந்த சக்கு சுத்தும் போது இந்த ஒர்க் பீஸ் சுத்தும். இது எல்லாமே என்ன நடக்குது?
இது எல்லாமே எதனால நடக்குது, எதனால சுத்துது? பெல்ட் சார். பெல்ட் இல்லைன்னா ஏதாவது சுத்துமா? இப்போ இதோட மெக்கானிசம் என்ன? பெல்ட் டிரைவ் மெக்கானிசம் எழுதிக்க. லேத் மெக்கானிசம் இஸ் பெல்ட் டிரைவ் மெக்கானிசம்.